என்று தளராதே, காலத்தை கண்டு அஞ்சாதே, துவண்டு கிடந்தாலும் எழுந்து ஓடு, துணிந்து நில், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் இயன்முறை மருத்துவ தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனித உயிர்களின் மகத்துவங்களை அறிந்து மண்ணின் மகத்துவமான மாண்பாளர்கள், நம்பிக்கை விதைக்கும் நாயகர்கள், மூச்சு இருக்கும் வரை முடிந்தளவு மற்றவர்கள் மூச்சு காக்கும் முனிவர்கள், பிறர் உயிரை தன் உயிர் போல எண்ணி பிரிந்திடாமல் உயிரை காப்பவர்கள், வழியால் துடித்து வாடுபவர்களுக்கு வழியகற்றும் வல்லவர்கள், எங்கும் யாரும் கண்டதில்லை கடவுளை, எல்லோரும் காண்கிறோம் மருத்துவர்களை என கூறி எனது உரையாடலை தொடங்குகின்றேன். இயன்முறை மருத்துவம் என்பது வளர்ந்து கொண்டிருக்கும் மருத்துவத்துறையில் ஒரு அங்கமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. மாத்திரை இல்லை, மகத்துவம் உண்டு. ஊசிகள் இல்லை, ஊக்கங்கள் உண்டு. அறுவை சிகிச்சை இல்லை, அற்புதங்கள் உண்டு. இயக்கங்கள் நின்றாலும் எங்கு செய்ய வைத்தல். உடலின் இயக்கங்கள் ஏதேனும் பாதிப்படைந்தால் அதனால் ஏற்படும் நோயை கண்டறிந்து அந்த நோயின் நிலை அதிகரிக்காமல் தடுக்கவும் உடலை மீண்டும் இயக்கவும் இயன்முறை மருத்துவம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இயன்முறை மருத்துவம் என்பது இதயம் சம்பந்தமான மருத்துவ சிகிச்சை, எலும்பிற்கான மருத்துவ சிகிச்சை, நரம்பிற்கான மருத்துவ சிகிச்சை, பெண்களுக்கான பேறுகால மருத்துவ சிகிச்சை, தீ விபத்திற்கு பின் ஊனமுற்றோர் மறுவாழ்வு மையம் போன்ற ஏராளமான தனிப்பிரிவுகளும் உண்டு. இயன்முறை மருத்துவம் என்பது உச்சி முதல் பாதம் வரை உள்ள அனைத்து குறைபாடுகளையும், முகவாதம், பக்கவாதம் போன்ற அனைத்து வலிகளையும் குணமடைய செய்பவர்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பசைகள் என்று திருவள்ளுவர் கூறினார் அன்று. ஆனால் இன்று இயன்முறை மருத்துவர்கள் நோய் என்னவென்று கண்டறிந்து அதனை குணப்படுத்தும் வழிமுறைகளையும் கண்டறிந்து அதனை உடலுக்கு ஏற்றவாறும் சிகிச்சை அளிக்கிறார்கள். நோய்களற்ற குடும்பம், நோய்களற்ற சமுதாயம், நோய்களற்ற உலகம், நோய்களற்ற தேசம் அமைய இயன்முறை மருத்துவம் உதவி புரியும். நேற்று என்பது முள்வெளி, உன் காயங்களை மறந்திடு. இன்று என்பது வயல்வெளி, உன் சாதனைகளை பயிரிடு. நாளை என்பது விண்வெளி, அது உன் சாதனை தொடும் உயரம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you, Shweta.